ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது ஃப்ளிப்கார்ட் பிக் பில்லியன் டேஸில் என்னோடய செகண்ட் ஆர்டரு. இது வந்து ஒரு ஆர்கனைசர் தான், அதே மாதிரி ஃப்ரிட்ஜ் ஆர்கனைசர். இது வந்து மொத்தம் 10 பீஸ் இருக்கும். 399 ரூபாய்க்கு இந்த ஆர்கனைசர் செட்டு வாங்கியிருந்தேன். நல்லா இருந்துச்சு, குவாலிட்டி எல்லாம் நல்லா இருந்துச்சு. பட் என்னென்னா இதில் ரிட்டன் கிடையாது. இந்த 10 கண்டெய்னரில் என்னோடது ஒரு கண்டெய்னர் மட்டும் உடஞ்சி இருந்துச்சு. ஸோ ரிட்டன் பாலிசி கிடையாது. மற்றபடி எல்லாமே குவாலிட்டி எல்லாம் சூப்பராக இருந்துச்சு. இதோட கெப்பாசிட்டி பார்த்திங்கன்னா 1.8 லிட்டரு. நல்லா 1 kgக்கு மேலேயே நம்ம வந்து வெஜிடபிள்ஸை ஸ்டோர் பண்ண முடியும். மற்றபடி குவாலிட்டி எல்லாமே நல்லா இருந்துச்சு. பாக்ஸ் நல்லா இருந்துச்சு, நீட்டாக ஃபினிஷிங்லாம். இந்த ஒரு பாக்ஸ் மட்டும்தான் கொஞ்சம் உடஞ்சிருந்துச்சு. ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.